இந்த பால் பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 தடவை நல்லா கொதித்து வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட பால் நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு ஓரமாக ஆற விட்டுடலாம். இப்போது நான் 1 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அதை வந்து மிதமான சூட்டில் ஒரு 5 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அவல் பார்த்திங்கன்னா பொன்னிறமாகவும் ஆகக்கூடாது, அதே சமயம் கருகியும் போயிடக்கூடாது. மீடியம் ஸ்டேஜில் வறுத்து எடுத்துக்கணும். அடுத்து நான் மெஷரிங் கப்பில் 1/2 கப் அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்த வேர்க்கடலையை தோலை வந்து நீக்கிடலாம். சுத்தமாக தோலை நீக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஓரளவுக்கு எடுத்தாலே போதும். இப்போ நான் 3 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வாழைப்பழம் இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கணும்.